சில பேரு தும்பும் போது இல்லனா இரும்பும் போது காட் பிளஸ் யூன்னு சொல்றதை நீங்க கேட்டிருப்பீங்க. இந்த பழக்கம் 1665க்கு அப்புறம் தான் மேலை நாடுகள்ல பரவ ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஆண்டுல பல நாடுகள் பிளேக் நோயால பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த பிளேக் நோய் பரவறதுக்கான காரணம் பிளேக் நோயாளிகள் தும்புறதும் இரும்புறதும் தான். அது மட்டும் இல்லாம பிளேக் நோய்க்கான அறிகுறியும் அந்த இரும்பல் தும்பல் தான். அந்த பிளேக் தொற்று வேற யாருக்காவது போயிடுச்சுன்னா அவங்களுக்கு மரணம் நிச்சயம். இதனாலதான் தும்பும் போதோ அல்லது இரும்பும் போது அப்போ காட் பிளஸ் யூ, அதாவது கடவுள் உன்னை ஆசீர்வதிக்கட்டும்னு சொல்லுவாங்களாம். அதுக்கப்புறம் பிளேக் நோய் தடுத்து நிறுத்தப்பட்டாலும் அப்போ பேச்சு வழக்கா சொல்லப்பட்ட இந்த காட் பிளஸ் யூன்ற வார்த்தை எல்லாருக்குமே தொத்திக்கிச்சு. நாளடைவுல இப்போ இத பிளஸ் யூன்னு சொல்லுவாங்க. ஏன் நம்ம நாட்டுல கூட தும்பினதுக்கு அப்புறம் தீர்காயுசாருன்னு சொல்லி நாம கேள்விப்பட்டிருப்போம். இதுதான் அந்த காட் பிளஸ் யூக்கு பின்னால இருக்க கதை.